வந்து டே உனக்கு கனவு இருக்கா? ஸ்டூடெண்ட்ஸ் உங்க எல்லாருக்கும் கனவு இருக்கா? இஃப் நாட் ட்ரீம் ஃப்ரம் டுடே. நம்ம கனவு எப்பவுமே பெருசா பார்க்கணும். ஸோ இந்த 10th 12th போர்டு எக்ஸாம் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு மார்க்கும் உங்களோட கனவுக்கான ஸ்டெப்பிங் ஸ்டோனாக நீங்க பார்க்க வேண்டும். ஸோ ஃபர்ஸ்ட் சொன்ன மாதிரி உங்க கனவு எப்படி பார்க்கணும்? பெருசா பார்க்கணும். ஸோ உங்க கனவு பெருசா பார்க்கறதுக்காக நம்ம எஜுப்ளஸ் வகையாக உங்களுக்காக வின் அண்ட் ட்ரை அப்படின்னு ஒரு கேம்பெயின் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ண போறோம். 10th and 12th உங்க மேம் வந்து டார்கெட் மார்க் சொல்லுவாங்க. அந்த டார்கெட் மார்க் அச்சீவ் பண்றவங்களுக்கு நாங்க ஒரு ஃப்ளைட் ஜர்னி வந்து ஒன்று ரெடி பண்ணி வச்சிருக்கோம். ஸோ இமேஜின் பண்ணி பாருங்க, விண்டோ சீட்ல ஹவுஸ் அப்படியே பார்த்துட்டு அப்படியே ஒரு செல்ஃபி எடுத்துட்டு கண்டிப்பா தட் மூமெண்ட் இஸ் பாசிபிள். யாரெல்லாம் ஹார்ட் ஒர்க் பண்ணுறது ரெடியா இருக்கீங்களோ கண்டிப்பா எல்லாருமே கனவு பார்க்கலாம். எல்லாருமே ரெடியா இருங்க டு டேக் ஆஃப் ஃப்ளைட் ஜர்னி.